அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி ஏவரிடம் கொடுத்து விட்டு அமர்ந்தார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. இயேசு கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதரிகளே சகோதரிகளே, ஆண்டவர் தன்னுடைய முதல் பிரசங்கத்திலே மாபெரும் பொழிவிலே ஆவியை பற்றி சொல்லுகின்றார். ஆவி தன்னை நிறைத்திருப்பதாக. எனவே விடுதலை அறிவிக்கின்ற ஒரு இயேசு, பல்வேறு சுமைகளை அகற்றுகின்ற இயேசுவை நாம் அந்த பகுதியிலே பார்க்கின்றோம். சுமைகளை அகற்றுகின்ற ஆண்டவர், விடுதலை அளிக்கின்ற ஆண்டவர், வாழ்வளிக்கின்ற ஒரு தெய்வம். இந்த பகுதியை பவுலடியார் தன்னுடைய பிற்கால வாழ்விலே திரும்ப சிந்திக்கும் பொழுது, குறிப்பாக கலாத்தியர் திருமுகத்திலே ஆவியானவரை பற்றி அருமையாக பேசுகின்றார் அல்லவா? அது உங்களுக்கு தெரியும். ரொம்ப சிறப்பாக பேசி எவ்வாறெல்லாம் அவர் விடுதலை அளிக்கின்றார் என்று அவர் நமக்கு ஒரு சில பகுதிகளை சுட்டி காட்டுகின்றார். உதாரணமாக இந்த வேறுபாடு காட்டுவதிலிருந்து ஒரு விடுதலை, ஆண்டவர் அளிக்கின்ற ஒரு விடுதலை. ஆண்டவர் நமக்கு அந்த விடுதலை அளிப்பதனாலே நம்முடைய சபையிலே அந்த கிரேக்கன் என்றும் யூதன் என்றும் அடிமை என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் ஆண் என்றும் பெண் என்றும் எல்லாம் நாம் வேறுபாடு காட்டி அப்படி வேறுபாடோடு பார்ப்பதில்லை. அனைவரும் ஒன்றே என்ற ஒரு ஒருமைப்பாடு. அவன் எனக்கு அடிமை, அவனை விட நான் பெரியவன், அவன் அடிமை, நான் உரிமை குடிமகன் என்றெல்லாம் பாராட்டாமல் நாம் அனைவருமே விடுதலை பெற்றவர்களாக, ஆண்டவர் விடுதலை பெற்றவர்களாக வாழ்வோம் என்று 3ஆம் அதிகாரத்திலே, கலாத்தியர் திருமுகத்திலே 3ஆம் அதிகாரத்தில் இறுதி பகுதியில் சொல்லுவது நமக்கு தெரியும். இவ்வாறாக ஒரு முக்கியமான விடுதலை, சமூகத்தில் இருக்க வேண்டிய ஒரு விடுதலை, வாழ்விலே பார்க்க வேண்டிய விடுதலை. இன்றைக்கும் நம்முடைய நாட்டிலே ஜாதி என்ற முறை, வேறு அமைப்புகளை வைத்துக்கொண்டு ஒருவனுக்கு அடிமை. இந்த அடிமைத்தனத்திலிருந்து நம்மை விடுதலை அளித்து கொண்டு வருபவர் அவர் ஆவிதான் என்பதை பவுலுடையார் வாழ்க்கையிலே உணர்ந்து அறிவிக்கின்ற பகுதி அங்கே வருகின்றது. இவ்வாறு அடிமைப்படுத்துவது ஒரு சுமையாக இருந்தது அவர்களுக்கு. அடிமை போல, மற்றவன் தன்மேல் ஏறி மிதிப்பது போல உள்ள ஒரு உணர்வு தானே ஏற்படும். இரண்டாவதாக அந்த பவுலடியார் ஆண்டவர் அளிக்கின்ற விடுதலையை பற்றி சொல்லும் பொழுது, இந்த ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டாலே கலாத்தியர் 4ஆம் அதிகாரத்திலே தொடர்ந்து அவர் சொல்லும் பொழுது, நாம் ஆண்டவருக்கு கூட நாம் அடிமைன்னு சொல்லக்கூடாது. 7ஆம் வசனம் 4:7 அது என்ன வருகிறது பார்த்தீங்களா? இனி நீங்கள் அடிமைகள் அல்ல பிள்ளைகள் தான். நீங்கள் அடிமைகள் அல்ல பிள்ளைகள்னு சொல்றாரு. அப்போ நாம் கூட இந்த அடிமை அந்த ஒரு நிலையை பற்றி கொள்ளாமல் நாம் பிள்ளைகள், அந்த பாச உணர்வு அங்கே பொங்கி வழிகின்றது அல்லவா? எனவே பிள்ளைகள் என்ற ஒரு பூரிப்பு, ஒரு உணர்வு, ஒரு மகிழ்ச்சி, அதை பவுலடியார் ரொம்ப அழகாக நமக்கு சொல்லுகின்றார். அங்கேயும் ஒரு விடுதலை வருகின்றது. அநேக மதங்களை பார்த்த அந்த சுருவங்களையும் உருவங்களையும் பார்த்து பயந்தான் நிற்பாங்க. தெய்வ சிலைகளை பார்த்து பயப்படுவாங்க. தெய்வம் அப்படி பயப்பட்டு வாழ்வதற்காக அல்ல. பிள்ளைகள், நாம் எல்லாரும் யாரு? பிள்ளைகள். அப்ப அந்த உணர்வு அங்கேயும் அடிமைத்தனம் அல்ல, பிள்ளை என்ற உணர்வு. அடுத்த அதே கலாத்தியர் திருமுகத்திலே பவுலடியாரை பற்றி வாசித்தே போகும்போது அடிக்கடி என்ன வருதுன்னா, நான் பஞ்சபூதங்களுக்கு அடிமை இல்லைன்னு வருதா? பஞ்சபூதங்களுக்கு அடிமை இல்லை. உதாரணமாக அந்த 4, 8, 9ஆம் வசனத்திலே நான் வாசிக்கும் பொழுது, கொஞ்சம் வாசிக்க பார்ப்போம். ஏற்றுக்கொண்டீர்கள், கடவுளை உங்களை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்க வலுவற்றையும் வரையமான பஞ்சபூதங்களிடம் திரும்ப போய்
நீங்கள் அங்கேயும் அடிமைகளாகக்கூடாது. அது எப்படிப்பட்ட இயற்கை என்று பார்த்தீங்களா? ஒரு சக்தியும் இல்லை, வலுவற்றவை, வறியவை, ஒன்றுமில்லாதவர்களுக்கு போய் பயந்து பயந்து சாகின்றீர்களே என்று பரிதாபப்பட்டு பேசுகின்றார். தொடர்ச்சி 10ஆம் வசனம். நாள், மாதம், காலம், ஆண்டு என்று நாள் பார்த்தல் பயங்கரமான அடிமைத்தனம் அல்லவா நம்முடைய நாட்டில் இன்றைக்கும் இருக்கிற நாள் பார்க்கறது. அந்த நாளை விட்டு கொஞ்சம் முன்ன பின்ன செய்ய முடியல, அது நேரத்துக்கு முன்னால செய்ய முடியல. சாகரம் பயந்து பயந்து அடிமைகள். அவ தெய்வத்துக்கு அடிமையாக வேண்டாம், அடிமை அல்ல, பிள்ளைகள் என்று இருங்க. சமூகத்தில் வெவ்வேறு அமைப்புகளை வைத்து அடிமைகளாக வேண்டாம். அடுத்து இந்த நாள், தினம், நேரம், இதற்கும் நீங்கள் அடிமையாக வேண்டிய தேவையில்லை. இன்றைக்கும் கூட என்ன இது, அநேக அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று அப்படி சொல்கின்ற பவுலடியார் அடுத்து அந்த கடிதத்தை தான் தொடர்ந்து வருகின்றது. ஒரே ஒரு காரியத்துக்கு மட்டும்தான் நீங்கள் அடிமையாக வேண்டும். எதுக்கு அடிமைகளாக வேண்டும்? ஒருவருக்கு ஒருவர் அன்பின் அடிமைகளாக வேண்டும். எங்க வருதுன்னா 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் வருகின்றது. ஒருவருக்கு ஒருவர் அன்பர்களே, நீங்கள் உரிமை வாழ்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அந்த உரிமை வாழ்வு ஊனியல்பின் செயல்களுக்கு வாய்ப்பா இராதபடி பார்த்துக் கொள்ளுங்கள். ஒருவருக்கு ஒருவர் அன்பின் அடிமைகளாய். ஒரே ஒரு காரியத்துக்கு தான் நாம் அடிமையாகணும், அன்பு. ஆவியின் அந்த அன்பை தருபவர் யாரு? ஆவி. ஆவிக்கு மட்டும் அடிமை. ஆவி அளிக்கின்ற அந்த அன்புக்கு மட்டுமே நீங்க அடிமையாகணும். வேற எதுக்கு அடிமையாக கூடாதுன்னு சொன்ன பவுலடியார் தொடர்ந்து நம்மை பாதிக்கின்ற அநேக சுமைகளை பற்றி பேசுகின்றார். 19ஆம் வசனத்தில் வருகின்றது, வாசிக்க வேண்டிய தேவையில்லை. ஊனியர்பின் செயல்கள், அந்த 15 நம்மை போட்டு வாட்டுகின்ற காரியங்கள். ஒரு வீட்டில் பார்த்தா பரத்தமை இருக்கும், இன்னொரு வீட்டில் கெட்ட நடத்தை, இன்னொரு வீட்டில் காமவரி, இன்னொரு வீட்டில் சில வழிபாடு, பில்லி சூனியம். அநேக வீடுகளில் பில்லி சூனியம். சுமாராக எல்லா வீடுகளிலும் பகைமை, சண்டை சச்சரவு, பொறாமை, சீற்றம், கட்சி மனப்பான்மை, பிரிவினை, பிளவு, அழுக்காறு. சில வீடுகளை பார்த்தா குடிவரை. அது மட்டுமே போதுமே ஒரு தினம் கெடுக்கிறதுக்கு. அந்த சுமை பயங்கரமான சுமை. இந்த குடிவரையை வச்சுட்டு என்ன வாழ்வது, எப்படி வாழ்வது? ஒன்னே போதுமே நம்மை கொல்வதற்கு, நம்மை இவ்வளவுக்கு அடிமைப்படுத்துவதற்கு ஒரு காரியமே போதுமே என்று பவுலடியார் சொல்லி அதற்கு பிறகுதான் ஆவியின் கனிகளை பற்றி பேசுகின்றார். 22ஆம் வசனத்திலிருந்து கனிகள் நமக்கு என்ன இருக்கணும்? கொஞ்சம் நிம்மதியாக வாழணும்னா, அல்ல வாழ்கிறோம் என்பதை காட்டுவதற்கு என்ன இருக்கணும்? ஆவியில் வாழ்கிறோம் என்பதற்கு என்ன இருக்கணும்னா, முதலாக என்ன சொல்றார் பார்த்தீங்களா? என்ன வேணும்? அன்பு தான். திரும்பவும் வருகின்றார். ஆக சுற்றி வளைத்து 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 அன்புக்கு அடிமையாகணும், ஆவிக்கு அடிமைப்பட்டு வாழணும். அவ்வாறு வாழும்போது இருக்கின்ற மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் என்பதை பற்றி அழகாக நம்முடைய பவுலுடைய சொல்கிறார் பாருங்கள். விடுதலைகள். உலகத்தில் இவ்வளவுதான் குறைகள் உண்டல்ல, இவ்வளவுதான் நிறைகள் உண்டல்ல. ஒரு சில உதாரணங்களை கொடுக்கின்றார் பவுலடியார். ஆவியிலே வாழ்வது, அப்படியே தொடர்ந்து நிறைய காரியங்களை சொல்லிக்கொண்டே இருக்கின்றார் அல்லவா. பவுலடியாருடைய கடிதங்களை பற்றி நாம் சென்ற வருஷத்துல அதிகமாக பார்த்தோம். பவுலடியாருடைய ஆண்டுல அது அதோடு தீர்ந்து போகல, அந்த வருஷத்தோடு எல்லாமே தீர்ந்து போச்சு நினைக்க வேண்டாம். பவுலடியாருடைய பற்றி நாம் அடிக்கடி வாசிப்பது வழக்கம். இன்றைக்கும் பரிசுத்த ஆவியை பற்றி ஒழுங்காக அறிந்து கொள்வதற்கு நாம் அடிக்கடி வாசிக்க வேண்டிய பகுதிகள் எங்கே இருக்குதுன்னா பவுலடியார்ல தான். கலாத்தியர், ரோமையர் என்றெல்லாம் நிறைய இடங்கள்ல என்ன அருமையா பேசுறார். நாம அடிக்கடி கஷ்டமான பகுதிகளை என்று ஒதுக்கி வைக்கின்றோமே, கொஞ்சம் உன்னிப்பாக படித்தோம்னா ஆவியுடைய காரியங்களை பற்றி நிறைய தெரியும். இதனால்தான் கொரிந்தியரில் வருவது போல பரிசுத்தாவுடைய இயக்கம் அங்கே இருந்தது. பரிசுத்தாவுடைய இயக்கம் ஒரு சிலருக்கு ஒரு கூட, இன்னொரு ஆளுக்கு இன்னொன்று, இன்னொரு ஆளுக்கு ஒன்று, இன்னொரு ஆளுக்கு ஒன்று. ஆனால் அங்கே கூட என்ன வந்ததாக சொல்லப்படுகிறது? ஒரு விதமான பிரிவினைகள். அங்கேதான் பவுலடியார் நல்ல டோஸ் கொடுக்கிறார். எப்படி ஒற்றுமையாக இருப்பது, இணைந்து செயல்படுவது, ஒரே உடல் பல அங்கங்கள் இணைந்து செயல்படுவது. இணைந்து செயல்படும் பொழுது
அப்பொழுதுதான் பரிசுத்த ஆவியுடைய சக்தியை நாம் அதிகமாக உணர முடியும் என்பதை இந்த நாளில் உள்ள நம்முடைய பிரதர் ஜான்சன் ரொம்ப சிறப்பாக நன்றாக காரியங்களை சொல்பவர். 2 நாளாக நல்லா நீங்கள் அதை சுவைத்து குடித்திருப்பீர்கள், ஆவியை பருகியிருப்பீர்கள், நிறைந்திருப்பீர்கள். அதை கடைசியில் எங்கே காட்டணும்? அந்த அன்புக்கு அடிமையாவதிலே காட்டு. அது மட்டுமல்ல, அந்த சுமைகளை எல்லாம் இந்த ஒரு 15 சாம்பிள்ஸ் கொடுக்குறாரே, அது நம்முடைய வீடுகளில் இருக்கவே கூடாது. அந்த 15 சாம்பிள் நம்முடைய வீட்டில் இருக்குன்னா நிச்சயமாக ஆவி அந்த வீட்டில் இன்னும் சரியாக இல்லை என்பது அர்த்தமாகும். அது கெட்ட ஆவிகள். இந்த 15 எண்ணம் அது நம்ம தீர்த்தள்ளிடும். எனவே நம்முடைய வாழ்விலே, நம்முடைய சமூக வாழ்விலே, தனிப்பட்ட வாழ்விலே ஆவியுடைய சக்திகள் எல்லாம் பயன்பட கடைசியில் நம்முடைய முகத்தில் என்ன தெரியணும்னா அந்த அன்பும் அமைதியும் அந்த மகிழ்ச்சியும் நன்னயமும் தன்னடக்க காரியங்கள் எல்லாம் நல்லா தெரியணும். எனவே நல்ல நாட்களாக இந்த நாட்களை பயன்படுத்திக் கொள்வோம். இத்தகைய காரியங்கள் வாழ்விலை செயல்பட நாம் ஜெபிப்போம். எனவே இப்பொழுது அனைவரும் நாம் கொஞ்சம் எழுந்து நின்று ஆண்டவரிட வேண்டுவோம். நாம் பாட வேண்டிய பல்லவி, சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார். அனைவரும் கைகளை உயர்த்தி நம்முடைய விண்ணப்பங்களை ஆண்டவரால் எழுப்ப போகின்றோம். முதலாக நம்முடைய வாழ்விலே ஏற்படுகின்ற இந்த 15 சுமைகள், நம்முடைய குடும்பங்களிலே இருக்கக்கூடாத அந்த சுமைகள், பரத்தமை, கெட்ட நடத்தை, காமவரி, சிலை வழிபாடு, பில்லி சூனியம் என்றெல்லாம் ஆண்டவர் சொல்லுகின்றாரே, பவுலுடைய வழியாக சொல்லுகின்றாரே. இந்த குறைகள் எல்லாம் நம்முடைய வாழ்விலிருந்து நீங்குவதற்காக ஜெபிப்போம். அனைவரும் கைகளை உயர்த்தி எல்லாரும் சத்தமா ஜெபிங்க. எல்லாரும் குரல் எழுப்பி ஹalleluya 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 இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே நன்றி, ஹalleluya ஹalleluya. எல்லா சுமைகளையும் இந்த வாழ்வில் வெற்றிலும் ஆண்டவரே பரலோகமான சுமைகளை எல்லாம் பெற்றலும் ஹalleluya ஹalleluya வாழ்க்கையிலே ஸ்தோத்திரம் ஹalleluya ஹalleluya. வல்லமையின் ஆவியானவருடைய பிரசன்னத்துக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். கட்டுகள் அவிழும்படி ஆயுள் கொடுக்கிற விடுதலைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வல்லமையின் பிரசன்னங்களிலே இறங்கி கொண்டிருப்பதற்காய் நன்றி நன்றி. ஆற்றல் எங்களிலே செயல்பட ஆரம்பிப்பதற்காய் நன்றி ஆண்டவரே. ஹalleluya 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 ஹalleluya. சுமைகளை எல்லாம் இறக்கி உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த பாரங்களை எல்லாம் இறக்கி உதவி செய்யுங்க. ஹalleluya. வாருங்கள், ஆண்டவர் அழைக்கின்றார், இளைப்பாற்றி தடுக்கின்றார். ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே. எல்லாரும் சுமை சுமந்து சோர்ந்திருக்கின்றவர் நீங்கள் உண்மை என்று சொல்வீர்கள். எல்லாருக்குமே சுமைகள். நமக்கு இல்லைன்னா வீட்டிலேயே அங்கே இருக்கும். எல்லாம் சேர்ந்து மொத்தமாக சுமைகள் நிறைய இருக்கின்றன. எல்லாரும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார், அதில் உண்மை இருக்கின்றது. என்னிடம் வாருங்கள் என்று அழைக்கின்றார் அல்லவா. எனவே இங்கே வந்திருக்கின்றோம். நம்முடைய சுமைகளை எல்லாம் கொஞ்சம் இறக்குவோம். ஆண்டோடைய சந்நிதியிலே அவற்றை அர்ப்பணித்து, எந்த குறைகள் நம்முடைய வீட்டில் இருக்கிறதோ, குடிகள் என்றால் அந்த குடி, வேறு வெறிகள் என்றால் வெறி, பகைமை, எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு அர்ப்பணித்து அந்த சுமைகளை எல்லாம் ஆண்டவரே தாங்கிக் கொள்ள வேண்டும், எங்களுடைய வீட்டுக்கு விடுதலை அளிக்க வேண்டும் என்று பாடுவோம். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார், சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார். கலாத்திய திருமுகத்திலே நாம் இப்போது பார்த்த பகுதியிலே வருகின்றது